அஸ்ஸலாமு அலைக்கும். வெல்கம் டு சுஹா கிச்சன். இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு நான்வெஜ் ரெசிபி பார்க்க போகிறோம். செட்டிநாட்டு மட்டன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். செட்டிநாட் ஸ்டைல்லையே கொஞ்சம் நல்லா ஸ்பைசியாக சூப்பராக செய்ய போகிறோம். நம்ம இது வந்து நார்மலாக நம்ம மட்டன் குழம்பு வைக்கிற மாதிரியே தான், ரொம்ப ஈஸியான ப்ராசஸ் தான், ரொம்ப வேலைலாம் கிடையாது. நம்ம கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இப்போ வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ இதுக்கு வந்து ஸ்பைஸ் மிக்ஸஸ் ட்ரை ரோஸ்ட் பண்ணுறதுக்காக இது வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன். நான் 1/2 kg மட்டன் எடுத்திருக்கேன். இப்போ வந்து ஒரு பேனில் 1 ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு 2 துண்டு பட்டை, 2 ஏலக்காய், 2 கிராம்பு, 1/2 ஸ்பூன் சீரகம், 1/2 ஸ்பூன் சோம்பு, 1 ஸ்பூன் மிளகு, ஒரு 3 காஞ்ச மிளகாய் எல்லாத்தையும் நல்லா சேர்த்து ரோஸ்ட் பண்ணிடலாம் லைட்டாக. இப்போ கொஞ்சம் ரோஸ்ட் ஆன பிறகு கொஞ்சமாக தேங்காய் எடுத்துக்கிறேன். நான் கட் பண்ண தேங்காய் எடுத்துருக்கேன். நீங்கள் துருவினது கூட எடுத்துக்கலாம். நான் அரைக்க போகிறதுனால கட் பண்ணது எடுத்துருக்கேன். இப்போ லைட்டாக ஸ்மெல் வர்ற வரைக்கும் ரோஸ்ட் பண்ணிவிட்டு இப்போ இது ஒரு மிக்சர் ஜாரில் மாற்றி கிரைண்ட் பண்ணிடலாம். இந்த மாதிரி அரைச்சிருங்க. ரொம்ப ஃபைன் பேஸ்ட்டாலாம் வேண்டாம். இந்த மாதிரி குறை இருந்தால் கூட ஓகே தான். இப்போ குக்கரில் 1 ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு கொஞ்சமாக பட்டை, ஏலக்காய், சோம்பு, 2 காஞ்ச மிளகாய், வெங்காயம், உப்பு இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ இதில் வந்து 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா வதக்கிடலாம். 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்க மட்டனையும் சேர்த்துடலாம். நல்லா அந்த எண்ணெயிலே நல்லா ஒரு வதங்க விட்டுடலாம். அப்போ தான் அதில் வந்து உப்பு காரம் எல்லாம் நல்லா மட்டனில் சாரும். இப்போ வந்து கொஞ்சமாக தக்காளி சேர்த்து நல்லா வதக்கிடலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் அந்த ஸ்பைஸ் மிக்ஸ் பவுடரையும் இதில் சேர்த்துட்டு நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுடலாம். அப்புறம் தேவையான அளவு கொத்தமல்லி சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மட்டன் வேகிறதுக்கு உண்டான தண்ணியும் சேர்த்து விட்டுடலாம். எனக்கு கொஞ்சம் தண்ணி பத்தலை, அதனால் இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இது நல்லா கொதிச்சிட்ருக்கு. இந்த மாதிரி நல்லா கொதிக்கட்டும். இப்போ கொதித்த பிறகு குக்கர் மூடி போட்டு நான் 4 விசில் விட்டுறேன். இப்போ ரெடி ஆயிடுச்சு. ஒரு சூப்பரான செட்டிநாடு மட்டன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நல்லா ஸ்பைசியாக இருக்கும் இந்த குழம்பு, நல்லாயிருக்கும். பாருங்கள் மட்டன்லாம் சூப்பராக குக் ஆகிருக்கு. இப்போ இது ஒரு சர்விங் பவுலுக்கு மாற்றிடலாம். இந்த ரெசிபியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த குழம்புக்கு வந்து நார்மல் ஒயிட் ரைஸ், கீ ரைஸ் எல்லாத்துக்குமே நல்ல காம்பினேஷனாக இருக்கும். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாம் ஷேர் பண்ணுங்கள். இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் இருக்கும் இந்த ரெசிபி. நம்ம எல்லாமே வந்து லைட்டாக தான் சேர்த்துருக்கோம், அதிகமாக மசாலாலாம் எதுவுமே சேர்த்தலை. ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் ஜுஹா கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பாய், தேங்க்யூ.